முக்கிய பண்டிகைகள் ஒன்றுதான் பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையை அறுவடை திருநாள் என்றும் உழவர் திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை நம் வாழ்வில் நான்கு விஷயங்களை கற்றுத்தருகிறது. இந்த பொங்கல் பண்டிகை நமக்கு கற்றுத்தரும் முதல் விஷயம் பழையன கழிதலும் புதியன புகுதலும். அதாவது மார்கழி மாதம் கடைசி நாளில் நாம் இதை போகி பண்டிகையாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் நாம் பழைய பொருட்களை எரித்து விடுவது போல நம்மிடம் உள்ள தீய குணங்கள் ஆகிய வன்மம், பொறாமை போன்ற தீய குணங்களை அழித்து விட வேண்டும். நாம் இந்த நாளில் அமைதி, நட்பு, ஒற்றுமை போன்ற நல்ல குணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொங்கல் பண்டிகை நமக்கு கற்றுத்தரும் இரண்டாவது விஷயம் நம்பிக்கை. பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் இயங்க சக்தி தருவது சூரியன். ஆகையால் நாம் சூரியனை வழிபட்டால் மகிழ்ச்சியுடன் வாழ வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை ஒன்னாம் நாளில் தென்கிழக்கு திசையில் உதயமாகும் சூரியன் வடக்கு நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். இதைத்தான் பஞ்சாங்கத்தில் உத்தராயணம் என்பார்கள். ஆகையால் இந்த தை ஒன்னாம் நாளில் சூரியனுக்கு பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். பொங்கல் பண்டிகை நமக்கு கற்றுத்தரும் மூன்றாவது விஷயம் உழைப்பின் உன்னதம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உலகில் எத்தனை தொழில்கள் இருந்தாலும் அதில் ஏ தொழில்தான் சிறந்த தொழில் என்று திருவள்ளுவரே கூறியுள்ளார். அப்படிப்பட்ட ஏ தொழிலுக்கும் அறுவடைக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த கால்நடைகளுக்கும் உழவு இயந்திரங்களுக்கும் நன்றி கூறும் வகையில் தை இரண்டாம் நாள் பொங்கலிட்டு வழிபடுகிறோம். இதைத்தான் மாட்டு பொங்கல் என்கிறோம். பொங்கல் பண்டிகை நமக்கு கற்றுத்தரும் நான்காவது விஷயம் நன்றி உணர்வு. சக்தி கொடுத்த சூரியனுக்கும் உழைத்து கொடுத்த மாடுகளுக்கும் நன்றி கூறுவது மட்டுமல்லாமல் உதவி செய்த உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு வீடு தேடி நேரில் சென்று இனிப்புகளை வழங்கி நன்றி கூறுவதே காணும் பொங்கலாக தை மாதம் மூன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. சூரியன் மகர ராசியில் பிரவேசிப்பதால் கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசா போன்ற மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. சுகவாழ்வு பெற சூரியனை வணங்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நான் பிடிச்சிக்கிறேன். தெரியாதா? தெரியும்.